ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அம்மா செஃப். நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டில் செய்கிற மாதிரியே ரொம்ப எளிமையாக வீட்லேயே இந்த வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸை ஈஸியாக செஞ்சிடலாங்க. இது எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இந்த வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நான் 1 கப்பு போல் பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கேன். இந்த கப்பில் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு 2-3 முறை தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு ஊற வைங்க. ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இது அப்படியே ஊற டைமில் நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுருவோம். கொதிக்க விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரைஸ் வெந்து நமக்கு வடிச்சு எடுக்கும்போது உதிரியாக கிடைக்கும். ஃப்ரைட் ரைஸும் நல்லா பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த பாஸ்மதி ரைஸில் உப்பு போய் நல்லா சேரும். சாப்பிடும்போது ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்டியாகவும் நல்லாயிருக்கும். இதை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாஸ்மதி ரைஸை வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க. கரெக்டாக 3/4 பதத்துக்கு வெந்தால் போதும். பாஸ்மதி ரைஸ் பாதி அளவுக்கு தான் வேகணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. அப்போ தான் நமக்கு ஃப்ரைட் ரைஸ் நல்லா கரெக்டாக பர்ஃபெக்டாக கிடைக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது மீடியம் ஃப்ளேமில் வேக விட்டோம்னா கரெக்டாக ஒரு 4-5 நிமிஷத்துலேயே வெந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி வெந்து வரும். இந்த மாதிரி வெந்து வரணும், ரொம்ப வெந்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா வடிச்சிட்டு ஃபேன் காற்றுல நல்லா ரைஸை ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. அது ஆற டைமில் நம்ம இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேனில் 2 ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் 5 பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு பாதி அளவு வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயமாக பாதி அளவு நல்லா நீளமாக கட் பண்ணி இந்த மாதிரி மெலிசாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா எண்ணெயிலேயே 3/4 பதத்துக்கு வதக்கினா போதும். காய்கறிகளும் வெங்காயம் இது எல்லாமே 3/4 பதத்துக்கு தான் வதங்கணும். ஃப்ரைட் ரைஸ் அந்த காய்கறிகள்லாம் சாப்பிடும்போது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பத அளவுக்கு வதங்கி வந்ததும் காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேரட்டை பாதி அளவுக்கு கேரட் எடுத்து நல்லா நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 5-6 பீன்ஸையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே பாதி அளவு குடமிளகாவையும் நல்லா மெலிசாக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கோஸ் சேர்த்துக்கோங்க. அதுவும் நீளமாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மெதுவாக கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக வெந்து வரணும். உங்களுக்கு ரொம்ப வேக விட்டுறக்கூடாது. பாதி அளவு நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி வெந்து வந்ததும் நடுவில் லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் போல் காய்கறிகளை விலக்கி விட்டுட்டு நடுவில் 1 ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கூடவே 4 முட்டை, இந்த பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரைட் ரைஸ் ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் நான் செய்கிறேன். 4 முட்டையை உடச்சி நடுவில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கூடவே ஒரு 2 பிஞ்ச் போல் உப்பும் ஒரு 1/4 ஸ்பூன் போல் மிளகுத்தூளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காய்கறிகளோட நல்லா சேர்த்து கலந்து கொடுத்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். இது இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். இந்த மாதிரி மிக்ஸ் ஆன பிறகு இதில் நம்ம இப்போது டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் போல் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெட் சில்லி சாஸ் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வெறும் டொமேட்டோ சாஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். கூடவே 1 ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு அரை நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இது எல்லாமே காய்கறிகளோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ நம்ம ஆற வச்சுருந்த பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி உதிரியாக வரணும் நமக்கு. இப்போ இது கூட 1 ஸ்பூன் போல் மிளகுத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒரு 2 பிஞ்ச் போல் வீட்டில் உள்ள வெறுமிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்போட அளவு மட்டும் கரெக்டாக பார்த்து சேர்த்துட்டு ஒரு பெரிய ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்போ நமக்கு பாஸ்மதி ரைஸ் ஒன்றோட ஒன்றா ஒட்டாமையும் அதே மாதிரி உடையாமையும் வரும். ரைஸ் உடையாமல் இருந்துச்சுன்னா தான் ஃப்ரைட் ரைஸ் பார்க்குறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வரும். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வீட்டிலையே வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் ஃபாஸ்ட் ஃபுட்டில் செய்கிற மாதிரி எப்படி செய்யணுன்றதை நம்ம இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.